அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சளி தொல்லை, மூக்கடைப்பு, இருமல், சுவாச கோளாறு பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்குமே இன்றைக்கி நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூக்கடைப்பை எப்படி 3 செகண்டில் சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லவ்சுடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இதை சரிப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நமக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக இஞ்சியை தோல் சீவி கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கேன். இந்த இஞ்சி துண்டுகளை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகையும் நான் கொஞ்சம் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி நம்ம மிளகுகளையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்தது கூடவே பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி இலைகளை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கிட்டேன். நான் இது ரொம்பவே நல்லது, நமக்கு சளியெல்லாம் நீக்கிடும். இது கூட பார்த்திங்கன்னா நான் புதினாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த புதினாவும் மூக்கடப்பு, சளி எது இருந்தாலும் சரி எல்லாமே சரியாகிடும், மருத்துவ குணம் நிறைந்தது. அதுக்காக நம்ம புதினாவும் உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். அதாவது கல்லுப்பு ரொம்பவே நல்லது. தொண்டை வலி, புண்ணு எது இருந்தாலும் சரி சரிப்படுத்திடும். அதுக்காக நம்ம கல்லுப்பையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய பொருளான வெற்றிலை தாங்க. இந்த வெற்றிலைன்ற நமக்கு சளி எது இருந்தாலும் சரி இறக்கிடும். இந்த காம்பை நீக்கிட்டு நம்ம இந்த வெற்றிலையை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் லெமனில் ஒரு பாதி பழம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பாதி பழத்தை நம்ம பிழிஞ்சு உள்ளே விட்டுருக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு இதோட தோலையும் நம்ம கட் பண்ணி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் லெமன் துண்டுகளை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சத்தூளையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த 2 டம்ளர் தண்ணி நமக்கு நல்லா கொதித்து இதனோட சாறு எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிட்டு இது 1 டம்ளராக மாறினதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி சூப்பரான ஒரு கசாயம் ஒன்று நம்ம வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இது எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இதை டெய்லி நம்ம சூடாக காலையில் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மூச்சு பிரச்சனை நமக்கு கண்டிப்பாக இருக்காது. நமக்கு நார்மலாக மூச்சு விட முடியும், எந்த விதமான பிரச்சனையும் வராது. இது ஏன்னா இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம இந்த கசாயத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை குடிக்கும்போது நமக்கு உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த டிப்ஸ் அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூண்டு தாங்க. அந்த பூண்டை 2-3 பல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோலை நீக்கிட்டு அந்த பூண்டை 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிடுங்க. அந்த சூடான அந்த தண்ணியில் அந்த பூண்டு பற்களை 2-3 பூண்டு பற்களையும் நம்ம உள்ளே சேர்த்துருங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடுங்க, கொஞ்சமாக இஞ்சி தூள் போட்டுருங்க. இது எல்லாத்தையும் போட்டு நமக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அந்த 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் தண்ணியாக வற்றின வரைக்கும் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம டெய்லி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சளி தொல்லை பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. அப்படியே நமக்கு சளி இருந்தாலும் அது கொஞ்சமாக இலகி அது வெளியே வந்துடும், நம்ம நார்மல் ஆகிடலாம். இந்த டிப்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாருமே டெய்லி டீ போட்டு குடிக்கிற வழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்குதுங்க. அப்படி நம்ம சாதாரணமாக நம்ம டீ போட்டு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த டீ கூட கொஞ்சமாக இஞ்சி போட்டு நல்லா இடித்து தட்டி அந்த இஞ்சியையும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் புதினா ஒரு இது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் மிளகும் சேர்த்துக்கோங்க. மிளகு தூளாக இருந்தால் ரொம்பவே நல்லது, மிளகு தூளும் போட்டுக்கோங்க. அது கூடவே நீங்கள் ஏலக்காயை பொடி பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏலக்காய்க்கு மருத்துவ குணம் நிறையவே நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம ஏலக்காயை நம்ம தாராளமாக அந்த டீயில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம ரெகுலராக டீ குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சளி தொல்லை இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம இஞ்சி மிளகு இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இதை போடுறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காஞ்ச சுக்கு இருந்தால் கூட நீங்கள் அது 1 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் அந்த டீயில். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சளி தொல்லை இருக்கவே இருக்காது. இது பிடிச்சிருந்தா, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சமாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி நமக்கு நல்லா சூடாகிடட்டும். சூடான பிறகு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பை அந்த சூடான தண்ணியில் போட்டுருங்க. நல்லா அந்த கல்லுப்பு அந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சிடட்டும். கரைஞ்ச பிறகு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வாயில் போட்டு நல்லா கொப்பிளிச்சு தொண்டை வரைக்கும் கொண்டு போயிட்டு அதை நீங்கள் அப்படியே கொப்பிளிச்சு சரிப்படுத்தும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த சளிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இது ரொம்பவே நல்ல டிப்ஸுங்க. இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம வீடுகளில் நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், ஓமவல்லி செடி நம்ம நிறையா வீடுகளில் நிறைய இடங்களில் இருக்கும். அந்த ஓமவல்லி இலையை கொஞ்சம் பறிச்சுட்டு நல்லா சுத்தமாக அந்த இலையை கழுவிடுங்க. அந்த ஓமவல்லி இலையையும் துளசி இலையையும் 2ஐயும் ஒன்றா சேர்த்து வெறும் வாயில் போட்டு அப்படி மென்று நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே இலகி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் நல்ல டிப்ஸ் தாங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம சாப்பாட்டில் டெய்லி நீங்கள் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், அந்த பட்டை, லவங்கம், இதெல்லாம் ஏலக்காய், இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நம்ம சாப்பாட்டில் சாப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகும். நமக்கு நோய் வரவே வராது. இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ரொம்ப நாள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த விதமான நோயும் நம்மக்கிட்ட வராது. நம்ம நல்லா இருக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லவ்சுடர் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.